Hello everyone, welcome to our grammar class. Now we are going to see about the letter writing. Okay, and what are the categories of letter writings and what are the letters comes under those categories. Such things we are going to see today, right? And this letter writings are broadly divided into two main categories. Okay, the first category is to be informal letter and second one formal letters. Okay, letter writing அப்படிங்கிறது ரெண்டு கேட்டகரிஸ் ஆ பிரியுது. First one informal letter and second one formal letter. Okay, and the third one இங்க போட்டுட்டீங்களா மேம் அப்படி கேட்டனா இந்த ரெண்டு இல்லாம third category இருக்கு. Okay, and what is that category? Says நமக்கு பெர்மிஷன் வேணும் ரெக்வசிஷன் வேணும் அப்படினா ஃபார்மல் லெட்டர் யூஸ் பண்ணிப்போம். ஓகேவா? அண்ட் ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போறோம். நமக்கு அந்த ஒரு புக் கம்பெனி இருக்குனா அந்த புக் கம்பெனில நமக்கு சில books வேணும். இன்ன மாதிரி விஷயத்துக்காகல நாம என்ன போடுவோம்? ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் போடுவோம். கரெக்ட்டா? அதுக்கு லெட்டர் எழுதணும்னு சொல்ல மாட்டோம். அப்ளிகேஷன் ஃபார்ம் போடுவோம். நான் வேலைக்காக நிறைய கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டுருக்கேன். நிறைய ஸ்கூல்ஸ்க்கு அப்ளிகேஷன் போட்டுருக்கேன். அப்படி என்ன சொல்வோம்? எஸ் நமக்கு ஒரு ஆர்டர் வேணும்னா அதுக்கு கீழே இப்ப ஒரு புக் கம்பெனி வச்சிருக்காங்கன்னா அவங்க யாருக்கு புக் கொடுப்பாங்க? கண்டிப்பா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ். ஓகே, சோ அந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கெல்லாம் அப்ளிகேஷன் போடுவாங்க. எங்களோட புக்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க, அந்த புக்ஸ் பத்தின ரெலவன்ட் டீடைல்ஸ் போட்டு ஒரு அப்ளிகேஷன் மெயில் போட்டுக்குவாங்க. ஓகேவா? சோ அதுதான் தேர்ட் கேட்டகரி, அப்ளிகேஷன்ஸ் கேட்டகரி. ஓகே, and
informal letters எழுதுறதுக்கும் சில format இருக்கு. letter னா just அப்படியே சும்மா hint எழுதி நம்ம கிளாஸ்க்கு பாஸ் பண்ணிடுறோம் நம்ம friendக்கு தூக்கி போடுவா. அத மாதிரி கடை ஓகேவா? so informal letters க்கு some structure இருக்கு. அது என்னென்ன structure அப்படி பார்த்தனா first headings or senders address okay enna irukum heading irukum abbi senders address adhu da enna solro heading solro okay va senders address the says is nothing but who are writing the letter okay yaar letter ezhudraanglo avangalude address ezhudradha senders address illa heading appo solranga இந்த ஹெட்டிங் அப்படிங்கிறது எங்க வரணும் அப்படி பார்த்தீங்கன்னா just take this as an example இதான் ஒரு பேப்பர் ஓகேவா இந்த பேப்பர்ல நாம என்ன செய்ய போறோம் லெட்டர் எழுத போறோம் ரைட் சோ ஹெட்டிங் எங்க இருக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா first point it should be on the top left top left corner okay top left corner top now mark right left inga da enna irukum headings irukum right top left adhu munna enna seiyanum mele inga letter oda name irukum enna purpose vaganum letter irukum permission keta request keta apologies keta illa endha purpose vaga nama letter ezhudrom okay va இந்த ஹெட்டிங்ஸ் எழுதுறதுக்கு ஒரு ஃபார்மட் இருக்கு என்ன அப்படினு பார்த்தனா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும் டோர் நம்பர் இல்லனா பில்டிங் நம்பர் ஓகே ஃபர்ஸ்ட் டோர் நம்பர் இருக்கும் இல்லனா பில்டிங் நம்பர் சொல்லலாம் இல்ல அப்பாயின்ட்மென்ட் நம்பர் ஓகே And second one, street or road. Okay, street is the Latin road name. Okay, and third one, town name, otherwise village name. Okay, our town name or village name. And fourth. pin code should be there okay and last state right yes you know door number building number or apartment number namba area ka apartment kadaiyadhu so okay so namba building number kuda vechikalam street name illana road name okay adukadhu town illa place If suppose you are in town, town ல இருந்தா town name. இல்ல village ல இருந்தா அந்த village name போடு. Next city, city means district போடு. Okay வா? Next pin code கொடுத்திருப்பாங்க இல்லையா? செஞ்சிட்டு 60420 க்கு pin code இருக்கா? So அந்த pin code நம்ம ஊருக்கு ஒரு pin code கொடுத்திருப்பாங்க. அந்த தாலுகோட pin code போடு. Next state. State என்ன? தமிழ்நாடு. Right? And this is the format to write the Sender's address. Once again, I repeat, the sender's address should be at the top left corner of the sheet. Okay, one paper order top left corner sheet order top left corner, which means the letter at top left in solta. Okay, va. And second one is to be date. Okay, the date letter to go one format. Okay, and before that. Where we have to write down the date வந்து எங்க எழுதணும் அப்படி பார்த்தா next to headings okay headings ke next line la enna எழுதணும் date எழுதணும் right and the date என்ன செய்யணும் after
எப்படி எழுதினதுக்கு அப்புறமா after headings give one line space headings எழுதினதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் one line space வந்து கொடுத்து அதுக்கு அப்புறமா தான் என்ன எழுதணும் சொல்லிருக்காங்க date எழுதணும் சொல்றாங்க ஓகேவா and அந்த date எழுதிறதுக்கு ரெண்டு ஃபார்மட் இருக்குமா first இங்க பாருங்க today's date is okay 3 October 2020 இது என்ன ஸ்டைல் அப்படி பார்த்தனா this is british style okay british style என்ன செய்வாங்க first day அதுக்கு அப்புறமா month then year okay then இன்னொரு ஃபார்மட் இருக்கு என்னன்னு பார்த்தனா ओके अक्टूबर 3 2020 ओके इधर एंडर फॉर्मेट अभी पढ़ना अमेरिकन स्टाइल वर फर्स्ट मंथ नेक्स्ट डे नेक्स्ट ईयर इधर होता अमेरिकन स्टाइल ओके वी आर फॉलोइंग एंड वी आर स्पीकिंग वी आर यूजिंग द ब्रिटिश स्टाइल इंग्लिश ओके நாம என்ன ஸ்டைல் ஆஃப் இங்கிலீஷ் ஃபாலோ பண்றோம் we are following the british style english so this is what the right one நமக்கு கரெக்ட் ஆனது first the british style okay va we are not following the american style okay and this is the format to write down the date in a informal letter okay and the next one is to be salutation next one is to be salutation okay salutation is nothing but it shows the relationship between the sender and the receiver okay sender ko receiver ko relationship irukum laya adha solradhu da in the salutation epdi start agum appdin paathna dear father dear mother dear uncle my dear friend idellam da enna solraga salutation okay an example for salutation நீங்க என்ன செய்யலாம் dear father mother uncle auntie என்னனாலோ யூஸ் பண்ணிக்கலாம் யாருக்கு நீங்க எழுதுறீங்களோ அத நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா and friend கேக்குறனா my dear உங்க friend name வந்து பிரியா இருக்குனா my dear பிரியா உங்க name போட்டுக்கலாம் okay and this is what the format of writing salutation and salutation next to salutation is to be body of the letter okay and this is the important part in informal letter okay or letter la romba mukkiyana or part enna pathna body right in the body enna seyrom three types of body first vandu the opening sentence and second one pathna the message sentence and third one is to be concluding sentence okay and opening sentence la enna poduna for what the purpose we are writing the letter abindra opening sentence solidu for example thank you for inviting me for your birthday party okay va nama pesumbod enna seivom first edho or reason modalla solli appo edana pesa start pannuvom adhu dhaan opening okay first eduthone nama enna vishayam solla varom abindra pesa maatom just edho vera edho or vishayatha pesi adukku apparama dhaan nama innoru vishayam pesuvom likewise thank you for inviting me for your birthday party na romba naalukku appuram indha letter ezhudren next enna solluvom how are you
ஹோப் யூ ஆர் குட் அண்ட் வெல் அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா அதுதான் ஓபனிங் சென்டென்ஸ் ஓகே அண்ட் செகண்ட் ஒன் இஸ் டு பீ மெசேஜ் பார்ட் அந்த மெசேஜ் பார்ட்னா அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு லெட்டர் இத்தனை ஃபார்மேட் நம்ம யூஸ் பண்றதுக்கான ரீசனே அந்த மெசேஜ் கரெக்டா கன்வே ஆகுறதுக்காக ஓகேவா அண்ட் மெசேஜ் பார்ட்டோட ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப ஈஸியா இருக்கணும் இல்லையா சோ இது இன்ஃபார்மல் லெட்டர்ன்றதுனால சிம்பிளா இருக்கும் சிம்பிளா இருக்கணும் தென் ஈஸி லாங்குவேஜ் ஈஸியான லாங்குவேஜ யூஸ் பண்ணணும் தென் கீப் த டோன் கான்வர்சேஷனல் கீப் த டோன் கான்வர்சேஷனல் என்ன செய்யணும் நாம எழுதுற லெட்டர் வந்து கான்வர்சேஷனல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்வர்சேஷனல் கான்வர்சேஷன்லாம் ஒண்ணுமே இல்லடா அவங்க லெட்டர் படிக்க படிக்க என்ன தோணணும் நாம அவங்க கிட்ட இருந்து பேசுற மாதிரி இருக்கணும் ஓகேவா சோ ஒரு ஸ்டோரி புக்குக்கும் அண்ட் ஒரு சப்ஜெக்ட் புக்குக்கும் டிஃபரன்ஸ் இருக்கா சப்ஜெக்ட் புக்க நாம என்ன செய்வோம் நாமளா அண்டர்ஸ்டாண்ட் படிப்போம் நாமளா புரிவோம் ஒரு மாதிரி வாஸ்டா போயிட்டு இருக்கோம் ஆன் தி அதர் ஹேண்ட் ஸ்டோரி புக் எடுத்துக்கோங்க ஸ்டோரி புக் அந்த கதை படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும் நமக்கு இமேஜினேஷன் வருமா ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம் அப்படியே இமேஜினேஷன் பண்ணிடுவோம் நம்ம கண் முன்னாடி அந்த சீன்லாம் அப்படியே வந்து போகும் கரெக்டா ஒரு ஊர் நம்ம இமேஜின் பண்ணுவோம் அங்க ஒரு ராஜா இருந்தாரு அந்த ராஜா எப்படி இருப்பாரு எப்படி இருப்பாரு நாமலாம் இமேஜினேஷன் பண்ணிப்போம் ரைட்டா சோ அதுதான் கான்வர்சேஷனல் ஒரு லெட்டர் படிக்கிறதாப்போ நமக்கு அவங்க கூட நம்ம உட்கார்ந்து சொல்ற மாதிரி பேசுற மாதிரி இருக்கணும் சோ அதனாலதான் என்ன செய்யணும் சிம்பிளா இருக்கணும் ஈஸி லாங்குவேஜா இருக்கணும் அண்ட் கீப் த டோன் கான்வர்சேஷனல் பேசுற உரையாடல் மாதிரி இருக்கணும் இந்த லெட்டர் ஓகேவா அண்ட் தேர்ட் ஒன் இஸ் டு பீ த கன்க்ளூடிங் கன்க்ளூடிங்னா ஏதாவது சொல்லி முடிச்சிடும் ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பர்த்டே பார்ட்டிக்காக நாம நம்மளோட பர்த்டே பார்ட்டிக்கு ஒருத்தர் இன்வைட் பண்றோம் அப்படின்னா என்ன சொல்லி முடிப்போம் கண்டிப்பா நீ வருவேனாலே எக்ஸ்பெக்ட் பண்றேன் சொல்லுமா அப்படி சொல்லி முடிக்கணும் ஓகேவா ஐ எம் எக்ஸ்பெக்டிங் யுவர் அரைவல் ஆன் மை பர்த்டே பார்ட்டி என்னோட பர்த்டே பார்ட்டிக்கு நீ வரதை நான் என்ன செஞ்சிருப்பேன் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிப்போம் கரெக்டா இதுவே ஒருத்தர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றோம் ஏதோ ஒரு விஷயத்தான் ரெக்வஸ்ட் பண்றோம் அப்படின்னா அந்த லெட்டர் எப்படி கன்க்ளூட் பண்ணுவோம் ஐ எம் கன்க்ளூடிங் திஸ் லெட்டர் by expecting a positive response from you உங்ககிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரும்னு சொல்லி லெட்டரான கன்க்ளூட் பண்றேன் ஓகேவா வித் லாட்ஸ் ஹோப் ஐ எம் கன்க்ளூடிங் திஸ் லெட்டர் ரொம்ப நம்பிக்கை என்ன செய்யறேன் இந்த லெட்டரை கம்ப்ளீட் பண்றேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி முடிக்கிறது தான் கன்க்ளூடிங் சென்டென்ஸ் ரைட் அண்ட் தி லாஸ்ட் ஒன் இஸ் டு பீ subscription and signature okay that has to be subscription and signature here what is mean by subscription that is subscription na onume illa you as affectionately you as lovingly you as faithfully you as obediently apdi potu mudikkom illaya letters adhu dhaan enna solranga subscription சொல்றாங்க ஓகே எக்ஸாம்பிள் ஃபார் subscription subscription என்னன்னு பாருங்க you are lovely son daughter etc என்னன்னா கொடுத்துடலாம் ஓகே என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை என்ன செஞ்சுக்கலாம் போட்டுக்கலாம் ஓகேவா then என்ன you are affectionately இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் ஒன் இஸ் பி சிக்னேச்சர் நெக்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க சிக்னேச்சர் சிக்னேச்சர் ஹியர் வி ஹேவ் டு ரைட் டவுன் அவர் நேம் நமக்கு இப்ப பெருசா நேம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிள் பாலகிருஷ்ணன் அப்படி இருக்குன்னா வி ஹேவ் டு ரைட் டவுன் தி ஃபர்ஸ்ட் நேம் ஓகே இன்ஸ்டெட் ஆஃப் ரைட்டிங் த ஃபுல் நேம் ஃபுல் நேம் எழுதுறதுக்கு பதில் என்ன செஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் நேம் விச் மீன் பாலா அப்படிங்கறத மட்டும் எழுதிக்கலாம் ஓகேவா பாலசுப்ரமணியம் பெருசா இருக்கா சோ பாலான்னு எழுதிக்கலாம் ஓகேவா கீதா லட்சுமி அப்படின்னு கீதா
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் எடுத்துக்கலாம் இன்ஸ்டெட் ஆஃப் ரைட்டிங் ஃபுல் நேம் ஓகே அண்ட் சிக்னேச்சர் இஸ் சேம்ஸ் நேம் அவர் நேம் ஒன்லி ஓகே அண்ட் திஸ் இஸ் வாட் த லாஸ்ட் லைன் இன் அவர் லெட்டர் ரைட்டிங் ஓகே அண்ட் ஒன் மோர் திங் இன் சல்யூட்டேஷன் சல்யூட்டேஷன்ல அமெரிக்கன் யூஸ் என்ன செய்வாங்கன்னா டியர் ஃபார் த சல்யூட்டேஷன் எழுதுனதும் கமா யூஸ் பண்ணுவாங்க அமெரிக்கன் இங்கிலீஷ்ல நாம என்ன செய்ய மாட்டோம் கமா வந்து யூஸ் பண்ண மாட்டோம் ஓகேவா அண்ட் ஒன் மோர் திங் யூ ஹேவ் டு நோ தட் இஸ் என்வலப் அட்ரஸ் ஆன் த என்வலப் படிச்சிருக்கோம் இல்லையா So consider this is the letter, okay? Letter is called, yeah, cover, letter cover. You know what is called? Stamp. Right? Here, what is called? Stamp. Correct? So, what is called? Receiver address. Receiver address. Yaar ku ponumo, avungaloda address. அங்க இருக்கும் ஓகேவா தென் பாட்டம் லெஃப்ட் அங்க என்ன வரும் செண்டர்ஸ் அட்ரஸ் நம்ம அட்ரஸ் ஓகே அண்ட் கம்ப்ளீட் இன்ஃபார்மல் லெட்டர் ரைட்டிங்ல என்னென்ன இருக்கணும் அண்ட் வாட் ஆர் த டாபிக்ஸ் அண்ட் வாட் ஆர் த ஸ்ட்ரக்சர் அது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு ஓகேவா ஜஸ்ட் ஒரு சின்ன ரீகேப் பார்த்துக்கலாம் ஹெட்டிங் Top left heading okay va heading kida enna varum paathom date heading kida enna varum date paathom correct then third one is the salutation salutation varda next to the salutation body of the letter enna three a mudichu first one opening sentence second one message sentence and third one is Yes, concluding sentence. Opening, concluding, center line must be message. Okay, and message अपने को ना बताओ. It should be simple and simple language. It should be easy language. Daily use पंडा language इसको ना. Then keep the tone conversation. क्या ना tone भी का conversation लगाए इसको मन पातो. Then subscription. एल्ला हमें list दां. क्या बात? Subscription. After the subscription, signature. Okay, this is what the format to write the informal letter. Okay, letter writing in a zero divided into two major categories: informal, formal. Informal letters written to friends and family members. Formal letters written for the official purpose and applications. The third category we discuss about this in the next coming up classes okay and this informal letter topics are headings center address headings so and center address so and the heading enga irukum top left corner la irukum then adoda format address is the format kudutanga door number building number first then street road second street name or road name then town name or village name after that city name pin code last must be state okay date இருக்கு format இருக்கு next to the heading heading next line ல இருக்கணும் then after heading give one line space one line space குடுத்து என்ன செய்யணும் date எழுதணும் அப்ப date எழுதுறதுக்கு ஒரு format இருக்கு first day month year போட்டா british style நாம follow பண்றது month date then year போட்டா american style நம்ம follow பண்ண மாட்டோம் then salutation salutation ஒண்ணு மேல dear father dear mother my dear something போடுவாங்க அதுதான் salutation then body of the letter அது three-ஆ குடுத்துறோம் opening sentence message sentence and the concluding sentence opening sentence ல என்ன இருக்கும் just hi hello how are you அந்த மேல பேசுறோம் இல்லையா just ஏதோ reason வச்சு பேசுறோம் இல்லையா அதுதான் opening sentence message ல அதுதான் important part in the letter என்ன நாம சொல்ல வர அப்படினா மெசேஜ் தான் இருக்கு சிம்பிளா இருக்கும் ஈஸி லாங்குவேஜ் யூஸ் பண்ணோம் கீப் தி டோன் கான்வர்சேஷன்ல பேசிக்கிற மாதிரி இருக்கணும் அது படிக்கிற மாதிரி இருக்க கூடாது தென் கன்க்ளூடிங் கன்க்ளூடிங்ல
என்ன நாம எக்ஸ்பெக்ட் பண்றோம் ரிசீவர் கிட்ட இருந்து அப்படிங்கறத கண்டுபிடிங்க காமிக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் ஆர் சிக்னேச்சர் சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் சிக்னேச்சர் ஓகே சப்ஸ்கிரிப்ஷன் என்ன இருக்கும் ஒண்ணுமே இல்ல இந்த போட்டோ இல்லையா டியர் ஃபாலோயர் நம்பர் லைக் வைஸ் அவங்கள நாம எப்படி கூப்பிடுவோன்றது அவங்களுக்கு நாம எப்படி பட்டவங்கன்றத சப்ஸ்கிரிப்ஷன் ஓகே நவ அஃபெக்ஷனேட்லி யூ ஆர் ஸ்ட்ரைட்லி யூ ஆர் ஒபிடியன்ட்லி யூ ஆர் ரவுடி இந்த யூ ஆர் ஸ்ட்ரைட்லி அண்ட் ஒபிடியன்ட்லி தான் ஃபார்மல் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணுவோம் ஓகேவா அப்போ இன்ஃபார்மல் லெட்டர்ஸ் யூ ஆர் ஸ்ட்ரைட்லி யூ ஆர் அஃபெக்ஷனேட்லி அந்த மாதிரி தான் வரும் ஓகேவா தென் சிக்னேச்சர் நம்மளோட நேம் தான் சிக்னேச்சர் ரைட் அந்த சிக்னேச்சர் எப்படி எழுதணும் ஃபுல் நேம் எழுத கூடாது ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் தான் எழுதணும் ரைட் அண்ட் என்வலப் என்வலப் கவர் எப்படி எழுதணும் அப்படினு பார்த்தா ரிசீவர்ஸ் அட்ரஸ் இங்க வரணும் ஓகேவா which mean top right then bottom bottom left la sender's address here stamp okay and this is what the structure and one thing you want to know that is nammalo name nam ezhudum bodhu ipo sender's address ezhudathappo nam enna seiyalo we does not use we do not use enna panna koodadhu mr miss appdin potu koodadhu okay va because namakku naame respect oda solikkoodadhu okay va idhuve receiver yaar nam ezhudrumo அவங்களுக்கு மிஸ்டர் மிஸ் தான் போட்டுக்கலாம் நாம நேம் எழுதும்போது ஃபார் எக்ஸாம்பிள் என்ன நேம் எழுதுனா நித்யான்னு எழுதணும் மிஸ் நித்யா எழுதணும் ஓகேவா அண்ட் ஐ ஹோப் ஒரு லெட்டர் ரைட்டிங்கோட பக்கா ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்தாச்சு ஓகேவா நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன செய்யலாம் ஒரு லெட்டரே அப்படின்னு நடத்துறோம் ரைட் அண்ட் தேங்க்யூ சோ மச் டா நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு லெட்டர் பார்க்கலாம் ஓகே தேங்க்யூ